சரியானதை விட அதிக பணம் அல்லது அதிக உடைமையாளர்களை சேர்ப்பவர் திருடன் என்று அழைக்கப்படுகிறார். ஒருவர் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அந்த லைன் நோண்டி முடிங்க. ஏன்னா தானிஷ் மேம் வந்துட்டாங்க. ஒருவர் செல்வத்தை சேர்த்து கொண்டு அதனை கேள்விக்காக அல்லது பரமபுருஷ பகவானின் வழிபாட்டிற்காக செலவழிக்கவில்லை எனில் அவன் சிறந்த திருடனாவான். ஓகே மாதாஜி, நாளைக்கு மார்க் பண்ணிட்டு நீங்களே கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மேம், ஐ லீவ். தேங்க் யூ மேம். ஹரே கிருஷ்ணா மேம், தேங்க் யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी, प्रणाम्स माताजी. हरे कृष्णा माताजी, प्रणाम्स माताजी. प्रणाम्स माताजी. हरे कृष्णा எல்லாருக்குமே प्रणाम्स. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். இந்த குரூப்ல வந்து யாராவது டொனேஷன் ஜூன் ஜூலைல டொனேஷன் பண்ணிருக்கீங்களா? அப்படி இருந்தா வந்து விஜயகுமாரி மாதாஜிக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்க. ஓகே, நான் அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிறேன். ஜானகிராமன் பிரபுஜி ஷேர் பண்ணியிருக்கார், அது மட்டும் எனக்கு தெரியும். பட் வேற யாராவது டொனேஷன் ஜூன் ஜூலைல டொனேட் பண்ணியிருந்தீங்கன்னா டெம்பிளுக்கு, ஓகே, அது 500 rupees இருந்தாலும் பரவாயில்லை, ப்ளீஸ் வந்து நீங்க நம்ம பி விஜயகுமாரி மாதாஜி இல்லையா, அவங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வரல மாதாஜி. ஓகே ஃபைன், அவங்க இன்னைக்கு காணும். ஓகே ஃபைன், நான் இங்க சேட்ல அவங்களுடைய நம்பர் போடுறேன், நான் எடுத்துக்கோங்க, அதுக்கு நீங்க அனுப்பி விடுங்க, சரிங்களா? ஒரு நிமிஷம், அவங்களோட ஆமா அவங்களோட நம்பர் 2 நம்பர் இருக்கு, நான் கொடுக்குறேன். அதுல 2த்துக்குமே அனுப்பிச்சு விட்டுருங்க. எனக்கு தெரியல அவங்க எந்த நம்பர் ஆக்டிவா வச்சிருக்காங்கன்றது. ஓகே, 444 743854. ஸோ 2 நம்பர் அனுப்பிச்சிருக்கேன், நோட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு வந்து நீங்க அனுப்பிச்சு, அதாவது நீங்க பே பண்ணதுடைய ஸ்கிரீன்ஷாட் இருக்கும் இல்லையா, அதை வந்து கொடுத்துருங்க. ஓகே ஃபைன். ஸோ பி விஜய குமாரி மாதாஜி. ஓகே, ஸோ எல்லாருமே நீங்க நோட் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாம இன்னைக்கு செஷனுக்குள்ள போகலாம். ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி, ஜய ராதவ குஞ்ச விஹாரி, ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி, ஜய ராதவ குஞ்ச விஹாரி, ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன
யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுனதீராவனச்சாரி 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 ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா எல்லாருக்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. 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 நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் செய்வ நரோத்தமம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெயம் முதீரயேத். ததோ ஜெயம் முதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா நித்யம் பாகவத சேவையா பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தேர் பவதே நைஸ்திகே. பக்திர்பவதி நைஸ்திகே. ஓகே, ரீடிங் ஃப்ரம் பாகவதம். நம்ம இப்போ 21 22 சொல்லணும். 24 சொல்லணும் மாதாஜி. இது 24 படிக்கணும். 23 படிச்சுட்டுமா? 22 படிக்கல, படிச்ச மாதிரி. படிச்சாச்சு. 22 23 படிச்சாச்சு. ஆனா 22 சொல்லணும். 23 சொல்லணும் இல்லையா? 22 ஆமா 23 சொல்லணும். சோ ஆமா. நீங்க 24. ஓகே ஃபைன். எவ்வளவு பெருசு இருக்குன்னு பாத்துறேன். எத்தனை பேருக்கு இந்த ஸ்லோகங்கள் வழங்க முடியும்? ஓகே ஃபைன். எல்லாம் ஆவரேஜா தான் இருக்கு. ஓகே ஃபைன். மதேஜி இந்த அஜாமிலன் வந்து பை பர்த்டே இழிவடைந்தவனா இருந்தானா மதேஜி சின்ன வயசுல இருந்து? சின்ன வயசுல அவன் நல்லவனா தான் இருந்தான். ஆனா,
அந்த அதாவது அவன் திருமணமானவருக்கு சொல்றாங்க ஆக்சுவலி. தன் தந்தைக்காக இது எடுத்துட்டு வர போவான் மாதாஜி. அப்பதான் இறந்து போயிடுவாரு அவங்க அப்பா. அதனால சமித்தெல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லி போவான். அப்போ அந்த காட்சியை பார்த்துட்டு அந்த அவன் வந்து புஷ்பங்கள் பூஜைக்காக புஷ்பங்கள் வந்து சேர்க்கறதுக்கு போவான்னு சொல்றாங்க. ஓகே, என்ன காரணம்ன்றது நம்ம இங்க சுகதேவ் கோஸ்வாமி என்ன சொல்றாருன்றத பார்ப்போம். ஓகே. தஸ்ய பிரவயசஹ புத்ரதச தேஷாம் து யோவ அவமஹ பாலோ நாராயணோ நாம்னா பித்ரோ சாதயிதோ புருஷம். எஸ் பிரேமா மாதாஜி வாசி. நானா மாதாஜி? நீங்க தானே பிரேமா மாதாஜி. வயது தஸ்ய பிரவயஸ்ய புத்ரதச தேஷதாம் து யோவமஹ பாலோ நாராயணோ நாம்னா பித்ரோஸ்தய தயிதோ பிரசம். தஸ்ய அவனுடைய அஜாமிலனின் பிரவயச வயது கடந்த புத்திராக மகன்கள் தச 10 பேர்கள் தேஷாம் அவர்களுள் து ஆனால் எவன் அவமாக இளையவனான பாலகன் நாராயணன் நாம்னா என்ற பெயருடைய பித்ரோஹோ தாய் தந்தையருக்கு மேலும் தயித்த பிரியமானவன் பிரிசம் மிகவும். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். வயது கடந்த அஜாமிலனுக்கு 10 மகன்கள் இருந்தனர். அவர்களுள் கடைசி குழந்தையின் பெயர் நாராயணன். நாராயணன் எல்லோரிலும் இளையவன் என்பதால் இயல்பாகவே அவனுடைய பெற்றோர்களுக்கு அவன் மிகவும் பிரியமானவனாக இருந்தான். பொருளுரை பிரவயசக என்னும் சொல் அஜாமிலனின் பாவமான வாழ்வை குறிக்கிறது. ஏனெனில் அவனுக்கு 88 வயதிலும் ஓர் இளம் குழந்தை இருந்தது. வேத பண்பாட்டின்படி 50 வயதை எட்டியதும் ஒருவன் வீட்டை துறந்து விட வேண்டும். வீட்டில் இருந்து கொண்டு குழந்தைகளை உற்பத்தி செய்து கொண்டே போகக்கூடாது. 25 வயதுக்கும் 45 வயதுக்கும் இடையில் அல்லது அதிகபட்சம் 50 வயதுக்குள் உடலுறவு வாழ்வு அனுமதிக்கப்படுகிறது. அதன் பிறகு அவன் உடலுறவு பழக்கத்தை விட்டு வானப்பிரஸ்தனாக வீட்டை விட்டு வெளியேறி முறையாக சந்நியாசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அஜாமிலனோ ஒரு வேசியுடன் உறவின் காரணத்தினால் தனது பிராமண தகுதிகள் இழந்து பேரளவேயான அவளது குடும்ப வாழ்விலும் பெரும் பாவியாக ஆனான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய மகாலட்சுமி மாதாஜி. சா பத்த ஹிருதயஸ்தஸ்மின் அர்பகே கலபாஷினி நிரீக்ஷமானஸ்தல்லீலாம் முமுதே ஜரடோ புருஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சா பத்த ஹிருதயஸ்தஸ்மின் அர்பகே கலபாஷினி நிரீக்ஷமானஸ்தல்லீலாம் முமுதே ஜரடோபுசம். ச அவன் பக்த ஹிருதய ஆழ்ந்த பட்டுக்கொண்டு தஸ்மின் அதனிடம் அர்பகே சிறு குழந்தையிடம் கலபாஷினி தெளிவாக பேசத் தெரியாமல் மழலை மொழியில் பேசிய நிரீட்சமான கண்டு தத் அதன் லீலாம் நடப்பதும் அதன் தந்தையிடம் பேசுவதுமான விளையாட்டுகளை முமுதே அனுபவித்தான். ஜரட அந்த வயோதிகன் பிரிசம் மிகவும். மொழிபெயர்ப்பு பொருளுரை எழுதியவர் ஏசு பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதுக்கு ஜெய். அக்குழந்தையின் மழலை பேச்சாலும் தளர் நடையாலும் வயோதிகனான அஜாமிலன் அதனிடம் அதிக பற்று கொண்டவனானான். அவன் எப்பொழுதும் அக்குழந்தையை கவனித்தும் அதன் செயல்களில் மகிழ்ந்தும் வந்தான்.
பொருளுரை. குழந்தை நாராயணன் மிகவும் இளமையாக இருந்ததால் அவனால் சரியாக பேசவோ அல்லது நடக்கவோ கூட முடியவில்லை என்று இங்கு தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வயோதிகன் குழந்தையிடம் மிகவும் பட்டு கொண்டிருந்ததால் அதன் செயல்களை அவன் ரசித்து அனுபவித்தான். குழந்தையின் பெயர் நாராயணன் என்பதால் அவன் குழந்தையை அழைப்பதாக எண்ணி நாராயணனின் புனித நாமத்தை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் குழந்தையைத்தான் அவ்வாறு அழைத்தான். பகவான் நாராயணரை அல்ல. எனினும் நாராயணா என்ற நாமம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் அஜாமிலன் தன் மகனின் பெயரை உச்சரிப்பதன் மூலமாக படிப்படியாக புனிதமடைந்து வந்தான். ஹரே நாம ஹரே நாம ஹரே நாமைவ கேவலம். எனவே எவ்வழியிலாவது ஒருவன் கிருஷ்ணரின் புனித நாமத்தால் கவரப்படுவானாயின் தஸ்மாத் கேனாபி உபயேன மன கிருஷ்ணே நிவச்சையேத், அவன் முக்தி வழியில் செல்பவன் ஆகிறான் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூறியுள்ளார். இந்த சமூகத்தில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கிருஷ்ணதாஸ், கோவிந்ததாஸ், நாராயணதாஸ், பிருந்தாவனதாஸ் போன்ற பெயர்களை சூட்டுவது வழக்கம். இவ்விதமாக இவர்கள் கிருஷ்ணா, கோவிந்தா, நாராயணா, பிருந்தாவனா என்ற நாமங்களை உச்சரித்து தூய்மையை அடையும் வாய்ப்பினை பெற்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. முஞ்ஞானஹ பிரபிவன் காதன் பாலகம் ஸ்நேஹயந்திரிதஹ போஜயன் பாயயன் மூடோ நாவேதாகதம் அந்தகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 26. புஞ்சானக பிராபிபன் காதன் பாலகம் ஸ்நேக யந்திரிதக போஜயன் பாயயன் மூடோனா வேதா கதம் அந்த கதம். புஞ்ஞான சாப்பிடும் போது, பிராபிபன் பருகும் போது, சாதம் மெல்லும் போது, பாலகம் அக்குழந்தைக்கு, ஸ்நேக அந்திரிதா பாசம் மிகுதியினால் உந்தப்பட்டு, போஜயன் சாப்பிடச் செய்தும், பாயன் எதையேனும் பருகச் செய்தும், மூடனான அவன் இல்லை வேத புரிந்து கொள்ள ஆகதம் நெருங்கிவிட்டதை அந்த கம் மரணம். மொழிபெயர்ப்பு. அஜாமினன் அக்குழந்தையிடமுள்ள அன்பின் மிகுதியால் தான் உணவை மென்று சாப்பிடும் பொழுது குழந்தையை மென்று சாப்பிட செய்தும், தான் பருகும் பொழுது குழந்தையை பருகச் செய்தும் வந்தான். இவ்வாறு எப்பொழுதும் குழந்தையை கவனிப்பதிலும் நாராயணா என்று அவரது பெயரை அழைப்பதிலும் ஈடுபட்டிருந்த மூடன் தனக்கு வயதாகி மரணம் நெருங்கிவிட்டதை உணரவில்லை. பொருளுரை. பரமபுருஷர் இந்த பந்தப்பட்ட ஆத்மாவிடம் இரக்கம் கொண்டார். இவன் நாராயணரை முற்றிலும் மறந்து போனான் என்றாலும் அக்குழந்தையை நாராயணா இந்த உணவை சாப்பிடு, நாராயணா இந்த பாலை குடி என்றெல்லாம் அழைத்தபடி இருந்தான். எனவே எப்படியோ அவன் நாராயணா என்ற பெயரில் பற்று கொண்டவனானான். இது அஞ்ஞாத சுக்ருதி என்று அழைக்கப்படுகிறது. அவனது மகனை அழைத்த போதிலும் தனக்கு தெரியாமலேயே நாராயணா நாமத்தை அவன் உச்சரித்து வந்தான். பரமபுருஷரின் புனித நாமம் அவன் உச்சரித்து வந்தான். பரமபுருஷரின் புனித நாமம் அதிக உன்னத சக்தி வாய்ந்தது என்பதால் அவனது இந்த நாம உச்சரிப்பு எண்ணப்பட்டு குறித்து வைக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ச ஏவம் வர்த்தமானோ அந்யோ மிருத்யு கால உபஸ்திதே மதிம் சகார தனயே பாலே நாராயணாஹ்வயே. எஸ் ராஜலட்சுமி மாதாஜி வாசி. हरे कृष्णा. ஹரே एवं वर्तमानो न्यो मृत्युकाल उपस्थिते मदिं सागरदनये सकारदनये बाले नारायणस्वये. ச அந்த அஜாமிளன் ஏவம் இவ்விதம் வர்த்தமானஹ வாழ்ந்து வந்த பொழுது அஜ்ஞஹா மூடனான மிருத்யு காலே மரண காலம் உபஸ்தித்தே நெருங்கிய போது மதின் சகார மனத்தை செலுத்தினான். தனையே தன் மகனின் மேல் பாலே குழந்தையான நாராயண ஆஹ்வயே நாராயணா என்ற பெயருடைய. மொழிபெயர்ப்பு. மூடனான அந்த அஜாமிளனின் மரண காலம் நெருங்கிய போது அவன் தன் மகனான நாராயணனை பற்றியே அதிகமாக நினைக்க ஆரம்பித்தான். பொருளுரை. ஏதாவான் சாங்கிய யோகாபியாம்
ஸ்வதர்ம பரிநிஷ்டயா ஜன்மலாபக பரஹ பும்சாம் அந்தே நாராயண ஸ்மிருதிஹி. ஜடம் மற்றும் ஆன்மீகத்தை பற்றிய பூரண அறிவாலோ, அஷ்ட சித்திகளை பெறுவதாலோ, வர்ணாசிரம கடமையை நன்கு நிறைவேற்றுவதாலோ அடையப்படும் மிக உயர்ந்த பக்குவம் வாழ்வின் இறுதி கட்டத்தில் பரம புருஷரை நினைப்பதாகும். அஜாமிளன் அறிந்தோ அறியாமலோ இறக்கும் தருவாயில் நாராயண நாமத்தை உச்சரித்தான். அந்தே நாராயண ஸ்மிருதிஹி. இவ்வாறு நாராயண நாமத்தில் தன் மனதை அவன் செலுத்தியதாலேயே முழு பூரணத்துவம் அடைந்தான். பின்வருமாறு முடிவு செய்வதும் ஏற்புடையதுதான். ஒரு பிராமண புத்திரனான அஜாமிளன் தன் பாலிய வயதில் நாராயணரை வழிபடுவதில் பழக்கப்பட்டிருந்தான். ஏனெனில் ஒவ்வொரு பிராமணனின் வீட்டிலும் நாராயண விக்கிரக ஆராதனை நடப்பதுண்டு. இந்த வழக்கம் இன்றும் இந்தியாவில் உள்ளது. தீவிரமான ஒரு பிராமணனின் வீட்டில் நாராயண சேவா, அதாவது நாராயண வழிபாடு தவறாது நடக்கும். எனவே கரைப்படிந்த அஜாமிளன் தன் மகனை அழைத்த போதிலும் நாராயணனின் புனித நாமத்தில் தன் மனத்தை செலுத்தியதன் மூலம் தன் பாலிய வயதில் மிகவும் நம்பிக்கையுடன் தான் வழிபட்டு வந்த நாராயணரை அவன் நினைத்து கொண்டான். இது தொடர்பாக ஸ்ரீதர சுவாமி பின்வருமாறு கருத்துரைக்கிறார். உபலாலனாதி ஸ்ரீ நாராயண நாமோச்சாரண மகாத்ம்யேன சத் பக்திர் ஏவாபூத் இதி சிந்தோதோ யோகி வேணாபி திரஷ்டவ்யம். அஜாமிளன் நாராயணா என்ற தன் மகனின் நாமத்தை இடையராது உச்சரித்து வந்ததால் தனக்கு தெரியாமலே பக்தி நிலைக்கு உயர்த்தப்பட்டான் என்று பகுத்தறிய வேண்டும் என்பது பக்தி சித்தாந்தத்தின் கருத்தாகும். அதுபோலவே ஸ்ரீ வீரராகவ ஆச்சாரியரும் பின்வருமாறு கருத்துரைக்கின்றார். ஏவம் வர்த்தமானஹ ச த்விஜஹ மிருத்யுகாலே உபஸ்திதே சத்யஜ்ஞோ நாராயணாக்கே புத்திர ஏவமதிம் சகாமதிம் ஆசக்தாம் ஆகரோத் இதி அர்த்தஹா. மரணத்தின் போது அவன் தன் மகனின் பெயரை உச்சரித்தான் என்றாலும் தன் மனதை நாராயணனின் புனித நாமத்தின் மீது ஒருமுகப்படுத்தினான். ஸ்ரீல விஜயத்வஜ தீர்த்தரும் இதற்கொப்பான ஒரு கருத்தையே கூறுகிறார். மிருத்யுகாலே தேக வியோக லக்ஷண காலே மிருத்யோஹோ சர்வதோஷ பாபஹரஸ்ய ஹரேர் அனுகிரகாத் காலே தத்த ஞான லக்ஷேண உபஸ்திதே ஹிருதி பிரகாசிதே தனயே பூர்ண ஞானே பாலே பஞ்சவர்ஷ கல்பே பிராதேச மாத்ரே நாராயணா வியே மூர்த்தி விசேஷமதிம் ஸ்மரண சமர்த்தம் சித்தம் சகார பக்தியாஸ்மரத் இதி அர்த்தஹா. நேரடியாகவோ மறைமுகமாகவோ அஜாமிளன் மரண காலத்தில் நாராயணரை உண்மையாகவே நினைவு கூர்ந்தான். அந்தே நாராயண ஸ்மிருதிஹி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், பத்மா மாதாஜி வாசிங்க. லாஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. சபாசஹஸ்தாமஸ் த்ரீன் திருஷ்ட்வா புருஷான் அதிதாருணான் வக்ரதுண்டான் ஊத்வரூம்னா ஆத்மானம் நேதும் ஆகதான் தூரே கிரீணகாசக்தம் புத்ரம் நாராயணாஹ்வயம் ப்ளாவிதேன ஸ்வரேனோச்சசைத் ஆஜுஹாவாகுலேந்திரியः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சபாசஹஸ்தாம் ஸ்திரீன் திஷ்ட்வா புருஷான் அதிதாருணான் வக்ரதுண்டான் ஊர்த்தவரோம்னா ஆத்மானம் நேத்தும் ஆகதான் தூரே கிருட்டினாகசக்தம் புத்திரம் நாராயணாஹவ்யம் ப்ளவாதேன ஸ்வரணோசைசர் ஆஜாஹுவாகுலேந்திரியः. ச அவன் அஜாமிளன் பாசகஸ்தான் கைகளில் பாசக்கயிறுகளுடன் திரீன் 3 திஷ்டுவா பார்த்துவிட்டு புருஷர்களை அதிதருணான் மிகவும் பயங்கரமான அவயவங்களை கொண்ட வக்ரதுண்டான் கோணலான முகங்களுடன்
ஊர்த்தவ ரோம்ன உடலில் குத்திட்டு நின்ற ரோமங்களை உடையவர்களாய் ஆத்மானம் தன்னை ஆத்மாவை நேத்தும் எடுத்து செல்ல ஆகதான் வந்தவர்களை தூரே சிறிது நேரத்தில் கிரீடனாக ஆசக்தம் விளையாட்டில் லைத்திருந்த புத்திரன் தன் மகனே நாராயணா ஆகுவயம் நாராயணா என்ற பெயர் கொண்ட பிளாவிதேன கலங்கிய கண்களுடன் சுரேன குரலில் உச்சை உறக்க ஆஜுகாவா அழைத்தான் ஆகுல இந்திரியங்கள் பயத்தில் நடுங்க. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாத். மொழிபெயர்ப்பு. பிறகு அஜாமிளன் கோணல் மாணலான தேக அம்சங்களுடனும் பயங்கரமான உருத்தெரியாத முகங்களுடனும் உடல்களில் குத்திட்டு நிற்கும் ரோமங்களுடனும் கூடிய 3 விகாரமான புருஷர்களை கண்டான். அவனை யமலோகத்திற்கு எடுத்துச் செல்வதற்காக அவர்கள் தங்கள் கைகளில் பாசக்கயிறுகளுடன் வந்திருந்தனர். அவர்களை கண்ட அஜாமிளன் மிகவும் கலக்கமடைந்து சிறிது தூரத்தில் விளையாடி கொண்டிருந்த தன் மகனிடம் உள்ள பாசத்தினால் உரத்த குரலில் அவனது பெயரை சொல்லி அழைக்கலானான். இவ்வாறாக கண்களில் கண்ணீர் மல்க எப்படியோ நாராயணனின் புனித நாமத்தை அவன் உச்சரித்தான். பொருளுரை. ஒருவன் தனது உடல், மனம், வார்த்தைகள் ஆகிய 3 பாவங்களை செய்கிறான். எனவே அஜாமிளனை யமலோகத்திற்கு அழைத்து செல்ல 3 யமதூதர்கள் வந்தனர். அஜாமிளன் தன் மகனை அழைத்த போதிலும் அதிர்ஷ்டவசமாக அந்த நாமம் நாராயண என்ற 4 அட்சரங்கள் அடங்கிய ஹரிநாமமாக இருந்தது. ஆகையினால் நாராயண தூதர்கள் அல்லது விஷ்ணு தூதர்கள் உடனடியாக அங்கு வந்தனர். அஜாமிளன் யமதூதர்களின் பாசக்கயிறுகளை கண்டு கதிகலங்கி போனதால் அவன் கண்களில் கண்ணீருடன் பகவானின் நாமத்தை உச்சரித்தான். உண்மையில் அவன் நாராயணரின் புனித நாமத்தை தெரிந்து உச்சரிக்கவில்லை, தன் மகனைத்தான் அவன் அழைத்தான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான விளக்க உரை. சூப்பரான ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. बन्दी अक्षैगकैदवैः सौर्यैर्दर्हितां वृत्तिमार् अस्थितः पिप्पत् कुटुम्बम् अजुचेत् यादयामाश देहिनाः. நான் எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன். ஸோ யாரும் அன்மியூட் பண்ணாதீங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இழிவடைந்த பிராமணனான இந்த அஜாமிலன் மற்றவர்களை கைது செய்தும் அப்படின்னா அவங்கள பிடிச்சிட்டு இல்லையா, அவங்க கிட்ட இருந்து கொள்ளையடிக்கிறது, அவர்களை சூதாட்டத்தில் ஏமாற்றியும், இங்க என்னது ரெகுலேஷன் இல்லையா, கேம்பிளிங்
அந்த கேம்லிங்லேயுமே ஒன் ஆஃப் த ரெகுலேஷன் காம்ப்ரமைஸ்ட். ஓகே, அடுத்து கொள்ளையடிக்கிறது, திருடுறது. ஓகே, அவர்களை தொல்லை கொடுத்தும் வந்தான். ஸோ இவ்வாறாக அவன் தன் வாழ்க்கைக்கு தேவையானதை சம்பாதித்து அவனது மனைவி குழந்தைகளை பராமரித்து வந்தான். அதாவது தவறான செயல்களை புரிந்து, தவறான அசோசியேஷன், தவறான செயல்களை புரிந்துதான் அவர்களுடைய ஜீவனத்தை நடத்த முடியும். ஏன் கணவன் மனைவி கூட இல்லையா? ஸோ இருவருமே வந்து அறப்பழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாதான் அந்த குடும்ப வாழ்க்கை அறத்தை சார்ந்த பிள்ளைகளை வந்து அதாவது அவங்க வந்து ஈண்டெடுக்க முடியும். இல்லைன்னா நாம என்ன ஏமாற்றுறோமோ அதனுடைய குணாதிசயம் வந்து கண்டிப்பா பிள்ளைகளுக்குமே வரும். ஒண்ணு நம்முடைய ஜீன்ஸு, ரெண்டாவது வந்து நம்ம செய்யக்கூடிய செயல். நம்ம முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறதே வந்து யாரு? பிள்ளைங்க தான் இல்லையா? அப்பா சொல்லுவாரு, அம்மா சொல்லுவாங்க, போய் பேசக்கூடாதுடா கண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா யாராவது ஃபோன் பண்ணாக்கா, அங்கிள் ஃபோன் பண்ணாருப்பானாக்கா நான் இல்லைன்னு சொல்லிடு இல்லையா? அப்ப எங்க இருந்து வருது? பொய்யெல்லாம் நம்ம கிட்ட இருந்து தான் வருது இல்லையா? அதனால வந்து நம்ம சொல்றது, உபதேசிக்கிறது ஒண்ணு, நம்ம செய்யறது ஆச்சார் விசார், இது ரெண்டுமே நம்ம வந்து எப்பவுமே பார்த்துட்டே இருக்கு. இது நாட் ஓன்லி ஃபார் ப்ரீச்சர்ஸ், ஃபாலோ பண்றவங்களுக்குமே. ஓகே, ஸோ ஆச்சாரம் என்ன ஃபாலோ பண்ணணும் அதை வந்து கண்டிப்பா விசாரிக்கணும் நம்ம இல்லையா? நாம செய்யறதெல்லாம் கரெக்டா அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணி நாம அதை செய்யணும். ஓகே, நாம அடுத்தவங்களுக்கு உபதேசிக்கிறது ஒண்ணு, நாம செய்யறது ஒண்ணுன்னா அந்த உபதேசம் என்றைக்குமே முன்னேற்றத்துக்கே போகாது. அது எப்ப வேணாலும் வந்து அந்த உபதேசம் வந்து நின்றுவிடும். ஸோ உபதேசம் என்பது அதுல உண்மை இருக்க வேண்டும் இல்லையா? தானும் உணர்ந்து இருக்க வேண்டும், தானும் அதை வந்து பரிபாலித்து இருக்க வேண்டும். ப்ரீச்சர் ஷுட் ஃபாலோ ஃபர்ஸ்ட் இல்லையா? யார் போதிக்கிறாங்களோ அவங்க ஃபர்ஸ்ட் அதை ஃபாலோ பண்ணி நடைமுறை கொண்டு வந்தாதான் அதை நம்பிதான் அடுத்தவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? ஸோ நாம சொல்றது ஒண்ணு, நாம ஒன்று செய்யறது ஒண்ணுன்னா நம்மள ஃபாலோ பண்றவங்களும் அதே மாதிரி செயல்கள் தான் செயல்படுவாங்க. இட் வில் ஃபாலோ சேம் திங். ஓகே, அதனால நம்ம எதையுமே சொல்லணும்னாக்கா அதாவது முந்தைய ஆச்சாரியர்கள் என்ன சொல்லிட்டு போனாரோ அதை அப்படியே நம்ம சொல்றதுக்கு வந்து முயற்சிக்கணும். மீண்டும் வந்து அதை வந்து நம்ம ரெஃபரன்ஸா கூட நம்ம அந்த பிரசங்கத்துல நம்ம சொல்லணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தட் இஸ் ஒன் வே க்ளோரிஃபைங் த பியூர் டிவோட்டி இல்லையா? அந்த விதத்துல நம்ம ஒரு தூய பக்தரை வந்து நம்ம வந்து புகழாரங்கள் சூட்டிக்கிறோம். இப்ப ஸ்ரீல பிரபுபாதர் வந்து சொல்லியிருக்கார், ஸ்ரீல பிரபுபாதர் வந்து இந்த மாதிரி செயல்ல ஈடுபட்டிருந்தார் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அந்த பாஸ்ட் டைம்ஸ் வந்து எடுத்து உரைச்சோம்னா அதனால நம்ம வந்து படிப்பினை இல்லையா? ஒரு பெரியவங்க வந்து எந்த மாதிரி பாதையில வந்து சென்று அவர்கள் வந்து மேன்மையுற்றார்களோ அந்த பாதையை வந்து சிறியவர்களுமே பின்பற்றுவார்கள். இதுதான் மனிதனுடைய சுபாவமே இல்லையா? ஸோ அப்படி நம்ம ஒரு ரோல் மாடலா நம்ம வந்து கண்டிப்பா திகழணும். அது எந்த நிலையிலாம் இருக்கட்டும், சாதாரண பக்த நிலையா இருந்தா கூட அது வந்து பொருந்தும். ஸோ நாம செய்யறது நம்மளை சுத்தி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா அப்சர்வ் பண்ணுவாங்க. ஓகே, அதை அவங்க அப்சர்வ் பண்ணி அதுல நாம நன்மை அடைந்தால் அதை அவர்களுமே பிற்காலத்தில் பின்பற்றுவாங்க. இல்ல நிறைய வீட்டுல வந்து கிருஷ்ண உணர்வு கிடையாது இல்லையா? யாரோ ஒருத்தர் பண்ணுவாங்க, இல்லைன்னா 2 பேர் பண்ணுவாங்க இல்லையா? முழு குடும்பமுமே கிருஷ்ண உணர்வுல வந்து செயல்படலைன்னா நாம செய்யக்கூடிய செயல்கள்ல கிருஷ்ண உணர்வை வந்து நாம தீவிரமாக மனதில் வைத்துக்கொண்டு நாம செயல்பட வேண்டும். அப்ப ஆட்டோமேட்டிக்லி நம்முடைய பாவமுமே வந்து இறைவன் தொண்டிற்காகத்தான் நாம் இதை ஆற்றிக்கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வு நமக்கு. ஓகே, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ கற்புடைய அல்லது கௌரவமான ஒரு பெண்ணுடன் தீய உடலுறவு செய்வது சாத்தியமல்ல இல்லையா? தவறான நடத்தை அந்த பெண்ணுமே வந்து ஏத்துக்க மாட்டான். நெறி தவறிய சூத்திரர்களுடன் மட்டுமே இது சாத்தியமா. ஒரு சமுதாயம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக வேசித்தனத்தையும் சட்டவிரோதமான உடல்வை அனுமதிக்கிறதோ அவ்வளவுக்கு அளவு அதிகமாக ஏமாற்றுக்காரர்களும், திருடர்களும், கொள்ளைக்காரர்களும், குடிகாரர்களும் மற்றும் சூதாட்டக்காரர்களும் அது ஊக்கத்தை அளிக்கிறது. 100% இல்லையா? ஸோ எங்கே வந்து ப்ராஸ்டியூஷன் ஜாஸ்தியா இருக்கோ அது அந்த இடத்துல வந்து அநேக அக்கிரமங்கள் என்பதும் வந்து அதிகரித்திருக்கும். ஏன்னா இதுவே வந்து தவறான செயல் இல்லையா? அதனுடைய நோக்கமே வந்து இந்த புலன் நுகர்ச்சிக்காக செய்யறது. அதே உந்துதல தான் நான் என்ன பண்ணுவாங்க, இதே ஒரு அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் தான் வந்து வேற செயல்களிலுமே அந்த நபர் வந்து உபயோகப்படுத்துவார். அப்படி அவர் உபயோகப்படுத்தும் பொழுது அந்த செயல் வந்து தவறு என்றதை வந்து அவர் ஆலோசிக்கவே மாட்டார். ஓகே, அதனால அந்த செயல் வந்து மேலும் மேலும் வந்து முன்னேறி அந்த மனிதனை வந்து இன்னும் இழிவான பாதையில கொண்டு போய் விட்டுடும். ஓகே, ஸோ மேலும் இத்தீய உடலுறவு தான் வெறுக்கத்தகுந்த வாழ்வின் துவக்கமாகும்.
இல்லையா? ஸோ இட் இஸ் நாட் த ரைட் லைஃப் ஆக்சுவலி. ஆனா அதையே வாழ்க்கையா பெற்றான் யாரு? அஜாமிலன், இல்லையா? எனவே எமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தை சேர்ந்த பக்தர்கள் தீய உடல் உறவை, illicit ரிலேஷன்ஷிப் தவிர்க்க வேண்டும் என்று முதலில் நாம் அவர்களுக்கு அறிவுரை கூறுகிறோம். ஸோ இந்த தீய உடல் உணர்வை தொடர்ந்து மாமிசம், அதுக்கப்புறம் எல்லாமே வந்துடும். மாமிசம் உண்ணுதல், மது அருந்துதல், இல்லையா, ஒன்றன் ஏமாற்றுதல், இதெல்லாமே வந்து நிகழக்கூடிய இவைகள் விட்டு விலகி இருப்பது கடினம். ஒரு முறை கெட்ட பழக்கங்கள் வந்து சீக்கிரமா வந்துடும். ஆனா அதை விட்டு விலகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா நல் முயற்சிகள் வந்து நிறைய நேரம் எடுத்துக்கும். ஆனா அது வந்து ஸ்திரத்தன்மை பெறும். இதுதான் குவாலிட்டி ஆஃப் அ குட் அண்ட் பேட். ஓகே. ஆனால் கிருஷ்ணரிடம் முழுமையாக சடைந்தவனுக்கு அது எளிதாக ஆகிவிடும். மிக சீக்கிரமா கடந்து செல்ல முடியும். ஏனெனில் கிருஷ்ண உணர்வுடைய ஒருவனுக்கு இத்தீய பழக்கங்கள் எல்லாம் படிப்படியாக சுவையற்றவையாகிவிடும். 100%. நம்முடைய ஆசைகளை வந்து நாம ஆசைகள் இல்லாத மனிதனே கிடையாது. ஆசைகள் இல்லையற்ற அந்த நிலைக்கு நாம தள்ளப்படக்கூடாது. ஆனா எந்த மாதிரி ஆசைகள் வந்து நம்ம வந்து ஓகே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நாம வந்து நம்ம ஆசைகளாக நம்ம கண்டிப்பா கொண்டு வரோம். அப்பதான் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா அதற்கான ஆக்டிவிட்டிக்கே வருவார். இல்லைன்னா அவருமே வரமாட்டார், இல்லையா? பௌதிகமா இருந்தா நம்முடைய நன்மைக்கு எதுவோ அது மட்டும்தான் அப்ரூவ் பண்ணுவார். இல்லைன்னாக்கா அப்ரூவ் பண்ண மாட்டார். அவ்வாறு ரிஜெக்ஷன் ஆன பிறகு நாம என்ன பண்ணுவோம்? பேராசைனால அந்த செயலை செய்து அவமானப்பட்டு நம்முடைய வாழ்க்கையினுடைய தரத்தையே நாம குறைச்சிக்குவோம், இல்லையா? ஸோ இப்படி சட்டவிரோதமான உடலுறவு சமுதாயத்தில் அதிகரிப்பதை அனுமதித்தால் முழு சமுதாயமும் வந்து தூஷிக்கப்படும். எஸ், இல்லையா? ஏனெனில் அயோக்கியர்கள், திருடர்கள், ஏமாற்றுக்காரர்கள் முதலவர்கள் அதில் நிறைந்து விடுவார்கள். ஸோ அது எப்பவுமே பக்கெட் நிறைஞ்சு விடும். இப்ப இன்னும் 95% எல்லாருமே அதுலதான் இருப்போம். ஓகே. ஏவம் நிவசதஸ்தஸ்ய லாலாயான்யஸ்ய தத்சுதான் காலோ அத்யகான் மகான் ராஜன் அஷ்டாசீத்யாயுஷக் சமாக. அரசே, இவ்வாறு அந்த தாசியின் பல மகன்களை பராமரிப்ப, அதாவது 10 பிள்ளைகள் இல்லையா, 10வது மகன் தான் வந்து நாராயணன் பேர் சுட்டியிருக்கிறார். ஓகே. ஸோ பாலோ நாராயண நாம்ன பித்ருயோ சா தயிதோ பிருஷாம். வயது கடந்த அஜாமிலனுக்கு 80க்கு மேல நினைக்கிறேன், இல்லையா? 88 வயசு. அந்த 88 வயசுலயுமே வந்து இப்படிப்பட்ட நிலையில இருக்கான்னா ரொம்ப கஷ்டம், இல்லையா? ஸோ வானப்பிரஸ்துக்கு நிலைக்கு போனாலே நம்ம உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் நம்ம திறந்து விடணும், இல்லையா? 50 வயதை கடந்தால் நம்ம உடல்ல வந்து பலம், தட் இஸ் அ டிரான்சிஷன் ஃபேஸ். இந்த 40லேருந்து 50 போகும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடல் எடை ஏறுறது, இல்லையா? வயோதிக ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் வந்து அந்த மாற்றமே நோக்கமே வந்து மாறிடும். அந்த வயதான கலை வந்து ஸ்டார்ட் ஆயிடும் 50 ஆஃப்டர் 50. ஜென்ரலா எல்லாருக்கும் நான் சொல்லலை, ஜென்ரலா. எக்ஸப்ஷன் வந்து அவங்கவுங்க இதையே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்து டிஃப்ரெண்ட். ஓகே. ஆனா ஜென்ரலா இருக்கிறவங்க பக்தர்கள் இதை பத்தி யோசிக்க மாட்டாங்க, இல்லையா? அவங்களுக்கு தெரிஞ்சது பக்தி தொண்டு தான், இல்லையா? அவர்களுள் கடைசி குழந்தையின் பெயர் நாராயணன். அவனுடைய உடம்பு பார்த்தீங்கன்னாக்க கோணல் மோனலா இருக்கக்கூடிய உடம்பு வச்சுட்டு அவனுடைய இந்த மாதிரி குழந்தைய வந்து 10வது குழந்தைய அந்த வயதுல அவன் ஈன்றெடுத்தான் என்றால் அவனுடைய புலன் நுகர்ச்சியை வந்து நாம் என்னன்னு நம்ம கணக்கிடுறது, இல்லையா? வயது கடந்த அஜாமிலனுக்கு 10 மகன்கள் இருந்தனர். அவர்களுள் கடைசி குழந்தையின் பேர் தான் வந்து நாராயணன். நாராயணன் எல்லோரிலும் இளையவன் என்பதால் இயல்பாகவே அவனுடைய பெற்றோர்களுக்கு அவன் மிகவும் பிரியமானவனாக இருந்தான். எப்பவுமே கடைக்குட்டிக்கு அதிகமான ஒரு சலுகை உண்டு, இல்லையா? எப்படி முதல் குழந்தைக்கு அதிகமான சலுகை, கடைசி குட்டிக்கு அதிகமான சலுகை. இந்த இடைப்பட்டவங்களுக்கு வந்து ஆவரேஜா தான் கிடைக்கும் எல்லாமே. பிரவயசக எனும் சொல் அஜாமலனின் பாவமான வாழ்க்கையை குறிக்கிறது. ஏனெனில் அவனுக்கு 88 வயதிலும் ஒரு இளம் குழந்தை இருந்தது, இல்லையா? வேத பண்பாட்டின்படி 50 வயது எட்டியதும் அவன் வந்து வானப்பிரஸ்தத்துக்கு போகணும், வீட்டை துறந்து. ஆனா கலிகாலத்துல வந்து நாம சங்கீர்த்தனத்துல ஈடுபடணும். பட் மற்ற 3 யுகங்கள்ல வந்து அதாவது வானப்பிரஸ்த நிலையை வந்து கடைபிடிக்கணும். 50 வயதை எட்டியதும் அவன் வீட்டை விட்டு துறந்து வீட்டிலிருந்து கொண்டு குழந்தைகளை உற்பத்தி செய்து கொண்டே
போகக்கூடாது இல்லையா? அந்த வயசுல குழந்தைய வந்து உற்பத்தி செய்யறதுன்றது மிக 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 வெரி வெரி ரேர். அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் அடர்ந்த அஜ்ஞானத்துல இருந்திருப்பாருன்றதை பார்க்கணும். 25 வயதுக்கும் 45 வயதுக்கும் இடையில் அல்லது அதிகபட்சமாக 50 வயதுக்குள் உடலுறவு வாழ்க்கை அனுமதிக்கப்படும். அதுக்கு மேல கிடையாது. அதுவுமே வந்து குழந்தைகளை ஈன்றெடுப்பதற்காக மட்டும்தான். மேலும் அதன் பிறகு அவன் உடலுறவு பழக்கத்தை விட்டு பிராணப்பிரஸ்தனாக வீட்டை விட்டு வெளியேறி முறையாக சந்நியாசம் மேற்கொள்ளணும். அந்த சந்நியாசத்துல 4 இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து குடும்பத்துல இருந்து உணவு எல்லாம் வரும். ஊர் எல்லையில வந்து ஒரு கிராமத்தை அமைத்து அங்க வாழ்வான். அடுத்து வந்து குட்டிச்சாக்கா இல்லையா? அதாவது அந்த குட்டிச்சாக்கா தான் ஃபர்ஸ்ட். குட்டிச்சாக்கால இருக்கும் பொழுது உணவு வந்து தன்னுடைய இல்லத்திலிருந்தே உணவு வரும். வெறும் அவங்களுடைய குடும்பத்தின் அங்கத்தினரோடும் சேர்ந்து வாழ மாட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் பகுதாக்கா இல்லையா? அவர் வந்து வில் ஸ்டாப் அந்த ஃபுட் ஃப்ரம் த ஃபேமிலி. அவரே வந்து யாசிக்க போயிடுவார். ஓகே, இது பகுதாக்கா. மேலும் வந்து பரிவர்காச்சாரியா, இவர் வந்து இன்னொரு ஸ்டெப் மேல. அந்த ஏந்திரது கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஊர்ல கிடையாது, ஒவ்வொரு ஊரா தெரியாது ஆக்சுவலி இல்லையா? திரிந்து நம்ம வாங்குறது மட்டும் கிடையாது, அடுத்தவங்களுக்கும் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு வந்து ஞானத்தை, உண்மையான பகவத் ஞானத்தை வந்து போதிப்பார். இது ஒண்ணு. அடுத்து பரமஹம்சா. பரமஹம்சா நிலை பார்த்தீங்கன்னாக்க ஓரிடத்தில் அமர்ந்து இல்லையா பகவானுடைய பக்தியில வந்து அவர்கள் ஆழ்ந்து விடுவார்கள். ஓகே, ஸோ இந்த 4 நிலைகளை பற்றி நாம முன்னவே நமக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக தான் இதை நான் சொன்னேன். ஓகே, ஸோ அதனால வானப்பிரஸ்த நிலை போன பிறகு அடுத்து சன்னியாசி நிலைக்கு நம்ம கண்டிப்பா போகணும். ஆனால் அஜாமிலனோ ஒரு வேசியுடனான உறவின் காரணத்தினால் தனது பிராமண தகுதிகளை இழந்து பெயரளவே ஆன அவளது குடும்ப வாழ்விலும் பெரும் பாவியாக ஆகினான். எஸ், ஏன்னா அவனுடைய அசோசியேஷன் யாரு? ஒரு வேசி இல்லையா? ஸோ அவளும் தவறு இழைக்கிறாள், இவனும் அதே தவறை இழைக்கின்றான் இல்லையா? அவன் சம்பாத்தியத்திற்காக மிக தவறான வழிகளை வந்து செல்கின்றான். ஓகே, சபத் ஹிருதயஸ்தஸ்மின் அர்பகே கல பாக்ஷினி நிரீக்ஷமானஸ்தல்லீலாம் முதே ஜரடோ புருஷம். அக்குழந்தையின் மடலை பேச்சாலும் தளர் நடையாலும் வயோதிகனான அஜாமிலன் அதனிடம் அதிக பற்று கொண்டிருந்தான். கடைசி குழந்தை மீது அவன் எப்பொழுதும் அக்குழந்தையை கவனித்தும் அதன் செயல்களிலும் மகிழ்ந்து வந்தான். அப்படின்னா குழந்தைக்கு உணவு ஊட்டுவது இல்லையா? ஸோ இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் செய்து அதுல வந்து அவன் வந்து ஆனந்தம் அடைந்ததாக சொல்லப்படும். ஸோ குழந்தை நாராயணன் மிகவும் இளமையாக இருந்ததால் அவனால் சரியாக பேசவோ நடக்கவோ முடியவில்லை என்று இங்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு இந்த ஸ்லோகத்துல. அந்த வயோதிகன் குழந்தையிடம் மிகவும் பற்று கொண்டிருந்ததால் அதன் செயல்கள் அவன் ரசித்து அனுபவித்தான். எஸ், நம்ம அப்பா அம்மா நம்ம பிறக்கும் பொழுது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா வளர்த்தாங்க. ஆனா அவங்களுடைய ரிஜாய்ஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறுகிய காலம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து உடலை வருத்தி இல்லையா அநேக செயல்கள் ஈடுபட்டு இருந்ததுனால முழுமையாக தன்னுடைய பேர பிள்ளைங்கள் கிட்ட காட்டக்கூடிய அதே பிரிவு வந்து நம்ம கிட்ட காட்டியிருப்பாங்களான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா பேர பிள்ளைங்களை பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா அவங்களுக்கு அன்பு தான் இருக்கும் இல்லையா? அவங்கள் மீது அன்பு மட்டும்தான் பொழிவாங்க. ஸோ அதனால டைம் இருக்கும். ஓகே, அவங்களோட அசோசியேஷன் வச்சுப்பாங்க. ஸோ இயல்பிலேயே வந்து சின்ன குழந்தைகள்னாக்கா வயதான பிறகு கூட நமக்கு ரொம்ப ரொம்ப ஈர்ப்பு வந்து என்பது வரும். ஸோ அவ்வாறுதான் இந்த இடத்துல அஜாமிலன் எவ்வளோ 88 ஆண்கள் அந்த சமயத்துல இந்த குழந்தை வேற ஈன்றெடுத்திருக்கான் இல்லையா? ஸோ அது எந்த அளவுக்கு அவனுடைய புலநுகர்ச்சிக்கான செயல்களில் அவன் வந்து திண்ணமாக இருக்கின்றான் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா அதுலயுமே ஒரு நல்ல ஒரு இது என்னன்னாக்கா அஜ்ஞான சுக்கிருத்தி என்னன்னாக்கா அந்த குழந்தைக்கு வந்து பகவானுடைய திருநாமங்களை சூட்டி இருப்பதுதான். ஓகே, சூட்டி இருப்பதுதான். அவன் குழந்தையை தான் அவ்வாறு அழைத்தான், பகவான் நாராயணர் அல்ல இல்லையா? எனினும் நாராயணா என்ற நாமம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் அஜாமிலன் தன் மகனை பேருப்பதின் மூலமாக படிப்படியாக புனிதமடைந்து வந்தான். ஸோ ஹரே நாம ஐவ கேவலம் கலவு நாஸ்தி அஸ்யவ அது ஒண்ணுதான் வழி இல்லையா? அது என்ன சொல்லுவாங்க?
நாஸ்தியேவ நாஸ்தியேவ அந்நியத்தேவா அந்நியத்தை, அது முன்னாடி ஒரு வேர்டு வந்து மறந்துட்டேன். ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம இவை கேளவோ. எவ்வழியிலாவது ஒருவன் கிருஷ்ணரின் புனித நாமத்தால் கவரப்படுவாயினின் தஸ்மாத், தஸ்மாத் மீன்ஸ் பட் இல்லையா, பட் கேனாபி உபாயேன மனஹ கிருஷ்ண நிவேஷியத் இல்லையா. அதாவது ஒருத்தருக்கு வந்து கிருஷ்ணருடைய புனித நாமத்தால் கவரப்படுறதுக்கு முதல்ல ஹிருதயத்துல அவங்க வந்து அதை ஏற்றுருக்கணும், அக்செப்டன்ஸ். அவன் முக்தி வழியில் செல்பவனாகிறான் என்று சில ரூப கோஸ்வாமி சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துக்கு. இந்த சமுதாயத்தில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு, அதனாலதான் சாமி பேரை சூட்டணும்ன்றது, அதை அழைக்கும் பொழுது நம்ம பகவானுடைய புனித நாமங்களை வந்து நம்மளால உச்சாரணம் பண்ண முடியும் இல்லையா. சோ அதனால் நம்முடைய புற தூய்மை என்பது கண்டிப்பாக ஏற்படும் இல்லையா. சோ மேலும் இதனுடைய பாதிப்பு உட்புறத்திலுமே அந்த பாதிப்பு பிற்காலத்துல வரும். ஸோ ஃபர்ஸ்ட் வெளிப்புறத்துல நம்ம வந்து அதை காட்டுவோம், அடுத்து வந்து உட்புறம். மேலும் இவ்விதமாக அவர்கள் கிருஷ்ணா, கோவிந்தா, நாராயணா, பிருந்தாவன என நாமங்களை உச்சரித்து தூய்மை அடையும் வாய்ப்பினை வந்து பெற்றார்கள். புஞ்ஞானஹ பிரபிபன் காதான் பாலகம் ஸ்நேகயந்திரிதஹ போஜயன் பாயயன் மூடோ நா வேதாகதம் அந்தகம். சோ அஜாமிலன் அக்குழந்தையிடம் உள்ள அதிக அன்பின் மிகுதியால் தான் உணவை மென்று சாப்பிடும் பொழுது குழந்தையை மென்று சாப்பிடும் செய்வதும் இல்லையா. உணவு எப்படி சாப்பிடணுன்றது எல்லாமே எவ்வளவு கேரிங்கா பண்றாருன்னு பாருங்க இல்லையா. சோ தான் பருகும் பொழுது குழந்தையை பருகச் செய்தும் வந்தான். இவ்வாறு எப்பொழுதும் குழந்தையை கவனிப்பதிலும் நாராயணா என்னும் அவர் பெயரை அழிப்பதிலுமே ஈடுபட்டிருந்தான் மூடன் தனக்கு வயதாகி மரணம் தன்னை நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை வந்து அறியாமலே இருந்தான், உணரவே இல்லை. பரமபுருஷர் இந்த பந்தப்பட்ட ஆத்மாவிடம் இரக்கம் கொண்டார். ஏன்னா அவர் முன்னாடியே திருபிராயத்துல வந்து இறைவன் தொன்றுக்கு தொண்டாற்றி இருக்கிறார் இல்லையா. இவன் நாராயணரை முற்றிலும் மறந்து போனான் என்றாலும் அக்குழந்தை நாராயணா இந்த உணவை சாப்பிட்டு இந்த அந்த எப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு சொல்லிட்டு, இந்த நாராயணா இந்த பாலை குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி என்றெல்லாம் அழைத்தபடி இருந்தான். சோ அதுவே அவனுடைய செயலாக இருந்து விட்டது. மேலும் எனவே எப்படியோ அவன் நாராயண என்ற பெயரை பற்று கொண்டவனாகினான். எஸ் இல்லையா. சோ தூய பக்தி தொண்டுதான் இதற்கு மூல காரணமே இல்லையா. ஒருத்தர் வீட்டுல வந்து செய்யக்கூடிய பக்தி அடுத்தவங்களாலுமே வந்து அதை ஏற்றுக்கொண்டு கொள்ளும் பொழுது, ஒரு காலகட்டத்துல வரும் பொழுது அவங்களும் அதை உணர்வதற்கான ஒரு பிராப்தத்தை பெறுகிறார்கள். சோ அதுதான் அஜ்ஞான சுக்ருதி இல்லையா. அவரது மகனை அழைத்த போதிலும் தனக்கு தெரியாமலே நாராயண நாமத்தை அவன் உச்சரித்து வந்தான். எத்தனையோ வாட்டி உச்சரிச்சிருப்பான். அவனது இந்த நாம உச்சரிப்பு நாம உச்சரிப்பு எண்ணப்பட்டு குறித்து வைக்கப்பட்டது. அவன் எத்தனை வாட்டி பகவானுடைய நாமத்தை சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு. சோ நமக்கெல்லாம் கூட வந்து அதெல்லாம் குறிக்கப்படும் இல்லையா. நாம எத்தனை வாட்டி பகவானுடைய நாமங்களை சொல்லிக்கிறோமோ அத்தனையுமே அந்த அக்கௌண்ட்ல போய் சேரும். ஓகே, அதே நாம் சயேவம் வர்த்தமானோ அஜ்ஞோ மிருத்யு கால உபஸ்திதே மதிம் சகாராதனையே பாலே நாராயணத்வயே. மூடனான அந்த அஜாமிலன் மரண காலம் நெருங்கிய போதும் அவன் தன் மகனான நாராயணனை பற்றி அதிகம் நினைக்க ஆரம்பித்தான். ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து 2.16 ஓகே, அதாவது 2.16 அண்டே நாராயண ஸ்துதி 2.16. Second cut. Second chapter 16th sloka. Krishna Punya Shanati Devara.
16 இல்ல, அது 2.1.6. ஓகே. ஏதாவான் சாங்கிய யோகா பயம் சர்வஸ்வதர்மா பரிநிஷ்டயா ஜென்மலாப பராபும்சாம் அந்தே நாராயண ஸ்மிருதி. ஸோ த ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் இந்த லைஃப், ஒருத்தருடைய வாழ்க்கையில மிக பக்குவமான நிலை வந்து எப்பொழுது அவன் வந்து அடைய பெறுவான் என்றால், அவன் முழுவதுமாக ஜடம் மற்றும் கஷேத்திரத்துடைய ஞானத்தை அவன் வந்து பெற்றிருந்தால், அதுவும் அத அல்லது வந்து ஒரு பௌதீகத்துல வந்து தன்னுடைய அஷ்ட சித்திகளை வந்து வளப்படுத்தி கொண்டிருந்தால், ஆர் பை த பர்ஃபெக்ட், அதாவது இந்த இடத்துல இது வந்து சாங்கிய பிலாசபி, கம்ப்ளீட் நாலேஜ் இல்லையா, ஆத்மா உடலுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை, சாங்கிய தத்துவத்தை பற்றி, அதாவது அருவவாதிகள். மேலும் இது வந்து தியானிகள் இல்லையா, யோகா பிராக்டிஸ் பண்ணி அவங்க வந்து சித்திகளை அடையிறது, அனிமா லகிமா அந்த மாதிரி. இது வந்து பக்தர்கள், பர்ஃபெக்ட் டிஸ்சார்ஜ் ஆஃப் ஆக்குபேஷனல் டியூட்டி. ஸோ கர்மிகள் இஸ் டு ரிமெம்பர், கர்மா யோகத்தை பயன்படுத்துறவங்க இல்லையா. பக்தன் எப்பவுமே வந்து நினைவு கொள்கின்றான். ஆனா இந்த 3 கர்மா, ஞான, அதுக்கப்புறம் வந்து தியானம், இந்த 3லுமே ஈடுபட்டிருக்கக்கூடிய யோகத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் வந்து எப்பொழுதுமே இறைவனை வந்து நினைவில் கொள்வதுதான். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து அதாவது பகவான் திருநாட்டை சேர்வதற்கான வாய்ப்பை வந்து அவர்கள் பெறுகிறார்கள். ஓகே. ஏதாவான் ஜடம் மற்றும் ஆன்மீக பற்றிய பூர்ண அறிவாலோ அஷ்ட சித்திகளை அடைவதாலோ வர்ணாசிரமங்களை நன்கு விரைவேற்றது அடைப்படும் மிக உயர்ந்த பக்குவம் வந்து வாழ்வின் இறுதி கட்டத்திலேயாவது நாம பகவானின் நாமங்களை வந்து ஜெபிக்கணும், நினைவு கொள்வது. ஆனா அது அவ்வளவு சுலபத்துல நம்மளால ரீகலெக்ட் பண்ண முடியுமா? வாழ்வனைத்தும் நாம பௌதீகவாதியாக இருந்து வாழ்வினுடைய இறுதி கட்டத்துல வந்து நம்ம வந்து ஆன்மீகவாதியா வந்து மூவ் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. அந்த பயிற்சி வந்து வெற்றி அடையாது. அதனால பழகணும். கிடைத்த வாய்ப்பை கொண்டு நாம் என்ன பண்ணணும்? பிரபுபாதருடைய புக்ஸை படிக்கணும், பிரபுபாதருடைய அதாவது லெக்சர்ஸ், ஆடியோ லெக்சர்ஸை கேட்கணும் இல்லையா. அடுத்து ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். அடுத்து நாம ஜபங்கள் சொல்லணும். நாம ஜபங்கள் 16 மாலை முடிச்சா போறோம்னு சொல்லக்கூடாது. ஓகே, 16 மாலை தான் முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற பாவம் வரணும். அப்படின்னா இன்னும் செய்யக்கூடிய அந்த மனோபக்குவம் இருக்கணும். அது எப்போ வரும்னா அந்த நாமத்தின் மீது நமக்கு ருச்சி ஏற்பட்டால் மட்டும்தான் வரும். ஓகே, அது வரைக்கும் 16 மாலை பண்ணா போறோம்பா அப்படின்னு முடிச்சுட்டு அந்த ஃபீட்பேக்கை அங்கே வச்சிடறது இல்லையா, அது தவறு. ஸோ இன்னும் மேலும் வந்து நாம அந்த பக்தியில வந்து முன்னேறணும். அதற்கான வழி என்னன்றதை வந்து நாம கண்டிப்பா தேடிக்கணும். ஓகே. ஸோ மேலும் அஜாமிலன் அறிந்தோ அறியாமலோ இறக்கும் தருவாயில் நாராயண நாமத்தை உச்சரித்ததால் அந்தே நாராயண ஸ்மிருதி இல்லையா. இவ்வாறு நாராயண நாமத்தில் தன் மனதை அவன் செலுத்தியதாலேயே முழு பூர்ணத்துவம் அடைந்தான். ஓகே, ஏன்னா அவன் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றிதான் அவன் வந்து பெயரை அழைத்தான். ஸோ கேவலமா இல்லையா, அப்படின்னு அர்த்தம் வெறுமனே அப்படின்னு அர்த்தம். பின்வருமாறு முடிவு செய்தும் ஏற்புடையதுதான். ஒரு பிராமண புத்திரனான அஜாமிலன் சிறு வயதுல தான் பாலிய வயதில் வந்து நாராயணரை வழிபடுவதில் பழக்கப்பட்டிருந்தான் இல்லையா. பூஜைக்கான புஷ்பங்கள் எல்லாமே சேகரித்து அதாவது தன்னுடைய தந்தைக்கு கொடுக்கறது இல்லையா. அயனிலையில் ஒவ்வொரு பிராமணன் வீட்டிலும் நாராயண விக்கிரக ஆராதனை என்பது நடப்பதுண்டு இல்லையா. இந்த வழக்கம் இன்றும் இந்தியாவில் உண்டு என்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. தீவிரமான ஒரு பிராமணர் வீட்டில் நாராயண சேவை, அதாவது நாராயண வழிபாடு தவறாது நடக்கும். ஓகே, சாலிகிராம ஷீலையில பண்ணுவாங்க சில பேர் வீட்டுல இல்லையா. அவங்களுடைய பழக்க வழக்க பிரகாரம் நாராயணருக்கு கண்டிப்பா சில பேர் விஷ்ணு வந்து ஆராதனை பண்ணுவாங்க. இது அதாவது பகவானுடைய விரிவங்கத்தை, ஏதாவது ஒரு விரிவங்கத்தை வந்து அவங்க அதாவது ஆராதனை வந்து பண்ணுவாங்க. ஓகே, அது கண்டிப்பா நடக்கும். எனவே கரைப்படைந்த அஜாமிலன் தன் மகனை அழைத்த போதிலும் நாராயணர் புனித நாமத்தை தன் மனதை செலுத்தியதன் மூலம் தன் பாலியல் வாழ்க்கை மிகவும் நம்பிக்கையுடன் தான் வழிபட்டு வந்த நாராயணரை அவன் நினைத்து கொண்டான். ஸோ இப்போ வாழ்க்கையினுடைய ஒரு கட்டங்கள் வரும்பொழுதுதான் நம்ம வந்து ஆன்மீகத்தை தேட ஆரம்பிக்கும் இல்லையா. சாதாரணமா நம்ம ஆன்மீகத்தை வந்து செய்யணும்ன்ற அந்த உந்துதலோட நாம வர்றது கிடையாது இல்லையா. 4 விதமான சுக்ரித்தினோஸ் பார்த்திருக்கோம் இல்லையா. அர்த்தார்த்தி ஜிக்னாசு ஞானம். ஓகே, ஸோ அர்த்த மீன்ஸ் அதாவது அர்த்தம்னா என்ன சொல்லுங்க.
அர்த்த மீன்ஸ் துயருற்றோர் மாதாஜி. எஸ், டிஸ்ட்ரெஸ். எஸ். அதுக்கப்புறம் வந்து பொருள் செல்வத்தை தேடுவோம் இல்லையா, அர்த்தார்த்தை இல்லையா. அடுத்து ஞானி அதாவது ஜிக்னாசு பண்றது. ஸோ கடைசியில தான் ஞானம் இல்லையா. ஸோ அதாவது டிபேட்டிங். ஸோ ஒரு குருவிடத்துல ஒரு சிஷ்யன் வந்து வேண்டிக் கொள்றது இல்லையா, அவரிடத்துல வந்து அடக்கத்தோட கேள்விகள் கேட்டு அதை பற்றியான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறது இல்லையா. இது வந்து ஜிக்னாசுல வரும். ஜிக்னாசுனாலே வந்து கேள்வி உடையோர். அவர்கள் வந்து நிறைய கேள்விகள் கேட்டு அதுல வந்து என்ன விடைகள் வருகிறது, அதனால எப்படி புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவங்க வந்து செயல்படுவாங்க. ஸோ அதனால வந்து இந்த 4 விதமான சுக்ருதினோஸ்ல தான் வந்து நம்ம இதை நல்லா பார்க்கணும். ஆனா இந்த இடத்துல இப்போ வந்து அவன் சிறு வயதுல வந்து அவர் சுக்ரித்னோவா தான் இருந்தான். ஆனா இப்போ சுக்ரித்னோவா கிடையாது. ஆனா அந்த செய்த புண்ணிய காரியத்துக்கான பலனை தான் பகவான் இந்த இடத்துல கொடுத்திருக்கார். ஓகே. அப்போ அவன் சங்கடமான காலகட்டம் வந்ததால உடனடியாக அவன் என்ன செய்தான், நாராயணரை நினைத்து கொண்டான். இது தொடர்பாக ஸ்ரீதர சுவாமிகள் அவர்கள் வந்து பின்வருமாறு சொல்றான். சோ இந்த ஸ்லோகம், அஜாமிலன் நாராயணா என தன் மகனின் நாமத்தை இடையராது உச்சரித்து வந்ததால் அது எத்தனை வாட்டி அவன் சொல்லியிருப்பானோ அத்தனையுமே அக்கௌண்டபிலிட்டி தான். தனக்கு தெரியாமல் அவன் வந்து பக்தி நிலைக்கு உயர்த்தப்பட்டான். ஓகே. சோ மேலும் என்று பகுத்தறிய வேண்டும் என்பது பக்தி சித்தாந்தத்தினுடைய கருத்தாகும். பக்தி சித்தாந்தருடைய கருத்தாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது போல வீரராகாச்சாரியார் இல்லையா, அவருடைய மகன் தான் வந்து ஞாபகம் வரல, என்னதான் வரும், நாம் அவரை பத்தியும் படிச்சிருக்கோம். அவர் அரசனா கூட போய் அங்க டிபேட் போயிட்டு அரசன் ஆயிடுவார். அந்த கதை அவருடைய பிள்ளை தானா பாட்டராரா வீர ஆச்சாரியா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன்னன் நாபியா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மன்னன் நாவி கிடையாது. Maybe I am understanding in a different way. இவங்களே டிஃபரெண்டா இருக்காங்க. இது எந்த தெரியல. வீரராகாச்சாரியார் வந்து என்ன பரம்பரைன்னு எனக்கு தெரியல. மோஸ்ட்லி ருத்ர சம்பிரதாயமா இல்ல வந்து குமார சம்பிரதாயமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகே. ஏன்னா ராமானுஜாச்சாரிய சம்பிரதாயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இங்க தோன்றது. ஓகே, லெட் மீ செக் லேட்டர். இப்போதைக்கு அதை ஹோல்டு பண்ணலாம். அவர் யாருன்னு நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் இல்லையா. ஸோ ஒரு ஆச்சாரிய பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஓகே. சோ அஜாமிலன் நாராயணா என்ற தன் மகனின் நாமத்தை இடையராது உச்சரித்து வந்ததால், நாராயணா இப்படி வா, நாராயணா இதை சாப்பிடு, நாராயணா இதை குடி இல்லையா, எவ்ரி திங் தேர். ஓகே. தனக்கு தெரியாமல் பக்தி நிலைக்கு உயர்த்தப்பட்டான் இல்லையா. அங்கே தந்தை என்ற பரிவோடு அவன் வந்து செயல்படுகின்றான். ஆனால் மீடியா என்னது, பகவானுடைய திருநாமங்கள். ஓகே. எதன் மூலயமா அவரை வந்து கம்யூனிகேஷன் பண்ணிட்டு இருக்கார். ஸோ அது வந்து நாராயணன். ஸோ அதே போல வீரராகாச்சாரியர் சொல்றார், ஏவம் வர்த்மன சாத்விஜ மிருத்யு காலே. சாத்விஜ அதாவது மிருத்யு காலேன்னா மரண காலம், விஜ மீன்ஸ் இருபிறப்பு எய்தவர்கள். ஓகே. உபஸ்தித சத்யஜ்ஞோ நாராயணக்கே புத்திர ஏவமதிம் சகாதிம் ஆசக்தம் ஆகரோத்
இது அர்த்தத, அதாவது மரணத்தின் போது அவன் தன் பெயரை உச்சரித்தான் என்றாலும், அவன் தன் மகனின் பெயரை உச்சரித்தான் என்றாலும் தன் மனதை நாராயணன் மீது, புனித நாமத்தின் மீது ஒருமுகப்படுத்தினான். இது வந்து யாரு? வீரராகாச்சாரியார் சொல்றது. ஓகே, ஸ்ரீல விஜயத்வஜ தீர்த்தரும் இதற்கு ஒப்பான ஒரு கருத்தையே சொல்லியிருக்காங்க. மிருத்யு காலே தேக வியோக லக்ஷண காலே மிருத்யோ சர்வதோஷ பாபஹரஸ்ய ஹரேர் அனுக்கிரகாத் கால். ஐ திங்க் இது டைரக்டா மீனிங்க நல்லா தெரியாது இல்லையா? மிருத்யு காலம் அதாவது மரண காலம், தேக வியோக லக்ஷண காலே மிருத்யோ, இந்த தேகத்தினுடைய அதாவது சரீரத்தினுடைய நிலை இல்லையா அந்த மரண காலத்துல. ஸோ அனைத்து தோஷம் பாவங்கள் அனைத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா விடுதலை. ஹரே அரஸ்ய ஹரே அனுகிரகா, எதை அனுஷ்டானம் பண்ணால ஹரிநாமத்தை. ஓகே, காலத்தை ஞான லட்சண உபஸ்தித, ஞானத்தை சம்பந்தப்பட்ட. ஓகே, மேலும் ஞான லட்சண உபஸ்தித ஸ்ருதி பிரகாஷிதே தன்னையே பூர்ண ஞான பலே. அதாவது பூர்ண ஞான பலம் என்றால் முழுமையான பலன். 5 வருஷ 5 கல்பே இல்லையா, அதாவது 5 வருஷம் கல்பத்துல பிரதேச மாத்திரை, அதாவது நாராயண மூர்த்தி விசேஷ இல்லையா, அவருடைய அர்ச்சனைக்கு விசேஷம் மதியம், அதாவது புத்தி ஸ்மரண சமர்த்தம் நினைவில் கொண்டு. ஓகே, சித்தம் சிகார எப்பொழுதும் வந்து அத மனசுல பதிய வைக்கிறது. பக்தியாசிரம இது அர்த்தக. ஸோ இதுதான் நாம செய்யக்கூடிய பக்தி. ஸோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ அஜாமிலன் மரண காலத்துல வந்து நாராயண மந்திரத்தை அவன் வந்து நினைவு கூர்ந்தான். அதுதான் அந்தே நாராயண ஸ்மிருதி. ஓகே, சபாசாஹஸ்தாம் ஸ்தீன் திருஷ்ட்வா புருஷான் அதிதாருணான் வக்ரதுண்டான் ஊர்த்வரோம்னா ஆத்மானம் நேது ஆகதான் தூரே கிரீடினா காசப்தம் புத்திரம் நாராயண வயம் பலாவிதுன ஸ்வரணே சசை அஜுஹாவாகு நிலேந்திரிய. பிறகு அஜாமலன் வயதாயிடுச்சு, அப்போ உடம்பு என்ன இருக்கும்? வளைஞ்சுதான் இருக்கும் இல்லையா? கோணல்மான தேக அம்சங்களுடன் பெரிய பயங்கரமான அவர் அம்சங்களோடு வந்து பாத்தீங்கன்னாக்கா பயங்கரமான தெரியாத முகங்களுடன், அதாவது யமதூதர்கள் அவங்க இப்படி கோரமா வராங்க. உடல்களில் குத்திட்டு இருக்கும் ரோமங்கள், உடம்பெல்லாம் வந்து முடி அந்த 3 விகாரமான புருஷர்கள் 3 பேர் வந்ததாக அவர் பார்க்கிறார். அவனை யமலோகத்தில் எடுத்து செல்வதற்கு, ஏன்னா அவன் நிறைய பாவங்கள் செய்திருக்காங்க, அதனால அதுக்கான பனிஷ்மெண்ட்டுக்கு வந்து நரகோலங்களுக்கு அனுப்பணும். அதுக்காக அந்த இடத்துல அவங்களுமே வராங்க, யோகத்திற்கு பாசக்கயிற்றோட வராங்க இல்லையா? அவர்கள் தங்கள் கைகளில் பாசக்கயிற்றுடன் வந்திருந்தனர். அவர்களை கண்டதும் அஜாமிலன் மிகவும் வந்து பயந்து கலக்கம் அடைந்து விட்டான் இல்லையா? சிறு தூரத்தில் விளையாடி கொண்டிருந்த தன் மகனிடம் வந்து உள்ள பாசத்திலால் உரத்த குரலில் அவனை பெயர் சொல்லி அழைக்கலானான் இல்லையா? ஸோ ரெஸ்கியூ அப்படிங்கிறதுக்கு நம்ம யார மேல நம்ம பிரிய வச்சிருக்கோமோ அவங்கதான் அவங்கள ரெஸ்கியூ பண்ணுவாங்கன்னு நினைச்சுன்னு நாம் செய்வோம். ஆனா உண்மையிலே இறைவன் நினைத்தால் மட்டுமே நாம ரட்சிக்கப்பட முடியும். இறைவன் நிலைக்கவில்லை என்றால் it will be as it is இல்லையா? ஸோ இவ்வாறு கண்களில் கண்ணீர் மல்க எப்படியோ நாராயணின் புனித நாமத்தை அவன் வந்து உச்சரித்தான். யாரு? அஜாமிலன். மனசு, வார்த்தை, உடல், இந்த 3ஆலுமே நாம வந்து பக்தி தொண்டு பண்ணணும் இல்லையா? அப்ப பண்ணும்பொழுது நம்முடைய பாவங்கள் அனைத்துமே வந்து கழிந்து விடுகிறது. எனவே அஜாமிலனை யமலோகத்திற்கு அழைத்து செல்ல 3 யமதூதர்கள் வந்திருந்தாங்க இல்லையா? அஜாமிலன் தன் மகனை அழைத்த போதிலும் அதிர்ஷ்டவசமாக அந்த நாம நாராயணா என்ற 4 அக்ஷரங்கள் அடங்கிய ஹரிநாமமாக இருந்தது இல்லையா? சோ 4 அக்ஷரம் நாராயணா இல்லையா? 4 அக்ஷரங்கள். ஓகே, ஆகையினால் நாராயண தூதர்கள் அல்லது விஷ்ணு தூதர்கள் உடனடியாக அவங்களும் வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ இந்த பக்கம் யமதூதர்கள் 3 பேர், அவங்களுடைய ரூபம், உடலெல்லாம் ரோமம், கோரமான ரூபம். ஓகே, இவர் நாராயணான்ற அந்த பயத்துல கூப்பிட்டதாலேயும் இல்லையா மகனை அழைத்தார். அப்ப அழைக்கும் பொழுது
நாராயண தூதர்களுமே அங்க வந்து சேர்ந்தாச்சு. அஜாமிலன் யம தூதர்களின் பாசக்கயிறுகளை கண்டு கதிகலங்கி போனதால் அவன் கண்களில் கண்ணீருடன் பகவானின் நாமத்தை உச்சரித்தான். இப்போ பயம் இல்லையா? சோ ஆல்ரெடி நாராயண அழைச்சாச்சு. சோ இப்போ அந்த சிறு வயதில் அவன் செய்த அந்த சிறு பக்தி தொண்டு இல்லையா? சோ சொல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய கிராயதே மகதோ பயாத். சிறியதாக நம்ம செய்திருந்தாலும் எங்கேயோ ஒரு காலகட்டத்துல நமக்கு அது கண்டிப்பா வந்து நமக்கு பயன்படும் அப்படிங்கறது வந்து இந்த அஜாமிலன் ஸ்டோரியில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இப்ப பயத்தை கொண்டு பகவானுடைய நாமத்தை உச்சரிக்கிறான். உண்மையில் அவன் நாராயணரின் புனித நாமத்தை தெரிந்து உச்சரிக்கவில்லை, தன் மகனைத்தான் அவன் அழைத்தான். ரெஸ்கியூ மீ இல்லையா? என்ன வந்து காப்பாற்று அப்படிங்கிற அந்த ஒரு பாவம் தான். சோ இது நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு இயல்பு தான் இல்லையா? நம்ம ஒரு ஆபத்தான ஒரு கட்டத்துல இருக்கும்பொழுது நாம யார் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோமோ அவர்களுடைய பெயரைத்தான் நாம் அழைப்போம் இல்லையா? சோ நமக்கு ஏதோ ஒரு சங்கடம்னா அம்மா, அம்மானா அம்மா, அப்பான்னா அப்பா இல்லையா? தம்பின்னா தம்பி, அண்ணன்னா அண்ணன் இல்லையா? இல்ல ஃப்ரெண்ட்ஸ்னா அவங்க பேரை வச்சு கூப்பிடுறது. சோ அப்படி நாம வந்து அழைக்க ஆரம்பிப்போம். மனைவி, கணவன், இப்படி வந்து ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல ஒரு மனைவியினுடைய இதை பார்க்கணும், சமர்ப்பணம். இது லெக்சர்ஸ்ல கேட்டதுதான். அது எந்த இடத்துல அவரு வந்து ரெஃபர் பண்ணி அவர் கேட்டு சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த பக்தர் சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி அவங்க வந்து வயாபூர்ல தான் இருந்திருக்காங்க அவங்க. ஸோ அந்த மாதாஜி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டெடிகேட்டடா. ஓகே, ஷீ இஸ் வெரி டெடிகேட்டட் இன் டிவோஷனல் சர்வீஸ் அண்ட் வெரி டெடிகேட்டட் டு ஹிஸ் ஹஸ்பண்ட் ஆல்சோ. ஓகே, ஸோ ஒரு நாள் என்ன ஆனாங்க, அவங்க சடனா கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஸோ கோமா ஸ்டேஜுக்கு போனப்போ ஒரு நாள் சடனா அவங்க அந்த இதுல இருந்து விழிக்கும் பொழுது, அதாவது அவங்களுடைய அதாவது நம்ம ரியலைசேஷன்ஸ் தரிசனங்கள் எல்லாமே கனவுல தான். அவங்க வந்து தரிசனம் பெறும் பொழுது யார் அழைச்சதுனாக்கா பலராமர் அழைத்தாராம். ஓகே, பலராமர் வந்து அழைச்சாராம். ஸோ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அதுல இருந்து என்ன பண்ணாங்க, அது ஒரு ஷாக் இல்லையா? ஸோ அதாவது இதுல இருந்து என்ன தெரியறதுனாக்கா கான்சியஸ்னஸ் வந்து ஈவன் கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்குமே தெரியறதா சொல்லப்படுறது. ஸோ உடனே அவங்க அதை விழித்து எழும்போது தன்னுடைய அதாவது கணவர் வந்து பக்கத்துல இருந்து பார்த்துட்டு கேட்டாங்களாம், எப்படி அதாவது உன்னால பகவானுடைய நாமங்கள் சொல்ல முடியலல்ல, ஸோ நீ வந்து என்ன எப்படி உன்னால செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே அப்சர்வன்ஸ்ல இருந்திருக்காங்க. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பக்தியில இருந்திருக்காங்க. அவங்க சொன்னாங்க, என்னன்னா என்ன பலராமர் அழைச்சாரு அப்படின்னு. அழைச்ச போது நான் சொன்னேன், இல்ல எங்க அதாவது என்னுடைய கணவரிடத்துல வந்து என்னுடைய பிரபு கிட்ட நான் பர்மிஷன் கேட்டுட்டு என்னுடைய பிரபு கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவருடைய கணவர் திட்டினாராம், ஸோ எவ்வளோ அருமையான வாய்ப்பு உனக்கு மேல அதாவது கோலோகத்துக்கு போறதுக்கு. ஆனா நீ வந்து இது உண்மையிலே நடந்த கதைன்னு மட்டும் சொன்னார் அவர் வந்து. இது வந்து ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல. ஸோ நீ போயிருக்கணும்ல, எதுக்கு வந்த, இல்லை உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கணும்ல அப்படின்னா எந்த அளவுக்கு சமர்ப்பணம் பாருங்க அந்த மாதாஜியோடது இல்லையா? ஸோ மீண்டும் அவங்க கோமாக்கு மறுபடியும் போயிட்டாங்க. ஆனா அதாவது பக்தி நிலையில இருக்கிறவங்க வந்து பக்தியை மட்டுமே கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்பு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு கருத்துல இருந்து ஒரு உதாரணத்துக்காக அவர் சொன்ன இதுதான். ஸோ அந்த ஒரு நிலையில வரும்போது மீண்டும் அவர் எழும்பொழுது வந்து அப்ப ராதை அழைத்தாங்களாம். ராதை வா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கும் பொழுது அவங்க வந்து கிளம்பி, அதாவது அந்த விழிப்போட நான் ராதை அழைச்சாங்க, நான் கிளம்புறேன், நீங்க உத்தரவு கொடுத்தீங்க இல்லையா, கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம என்ன வேலை நம்ம செய்துட்டு இருக்கோமோ அந்த வேலையினுடைய பாவங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கும். ஓகே, ஸோ அந்த பாவத்தை தான் நம்ம வந்து ஈவன் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஆழ்ந்த மனசுல வந்து நம்ம அதை பதிய வச்சிருக்கோம். அந்த செயலை தான் நம்ம வந்து திருப்பி திருப்பி செய்யும். எதற்கு நமக்கு வந்து நாம ஜபத்தை வந்து கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க அப்படின்னு சொல்றது ஏன்னாக்கா, ஒண்ணு கண்ணை மூடிட்டு நம்ம வந்து மௌனமா சொன்னோம்னா தூங்கி தான் போகும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நமக்கு தூக்கம் கண்டிப்பா வரும். ஓகே, நாம we are not very அதாவது பக்குவமானவங்க கிடையாது. ஆனா அதே கொஞ்சம் பலமா நம்ம சொல்லும் பொழுது அந்த கண்ணை மூடி இருந்தா கூட தூக்கம் வராது. கண்ணை மூடிக்கிட்டு கொஞ்சம் பலமா நம்மளால கேட்க முடிய நிலையில
சொல்லும் பொழுது பகவானுடைய திருவடிகளை எண்ணிக்கொண்டு சொல்லிட்டே இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகும்னாக்கா நம்ம வந்து நாம ஜபத்தினுடைய ருச்சியை வந்து நம்ம அனுபவிப்போம். ஓகே, அப்ப அந்த சமயத்துல நம்ம 16 மாலை பண்ணலையா அதெல்லாம் பெருசா நம்ம வந்து யோசிக்க மாட்டோம். ஓகே, ஸோ அந்த மாதிரி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப கான்சியஸா நம்ம பார்த்துட்டே இருந்தாக்க 16 மாலை முடிஞ்சிச்சான்ட்டு பார்த்துட்டு இருப்போம் இல்லையா. அதனால்தான் ஒரு இடத்தில் அமர்ந்து இல்லையா கண்களை மூடி ஓகே கொஞ்சம் நம்ம காதுக்கு கேட்கிற அளவுக்கு சப்த அந்த இன்டென்சிட்டியில வந்து நம்ம வந்து நாம ஜபங்களை நாம சொல்லும் பொழுது அந்த நாம ஜபங்கள் தான் நம்ம ஆழ் மனசுல வந்து பதியும். ஓகே, அப்போ நம்ம எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நாம் எதை அதிகமாக நம்ம செய்தோமோ அது மட்டும்தான் நமக்கு முதல்ல வெளியில வரும். ஓகே, அந்த பாவம் தான் வரும். அந்த பாவம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்மளோட சங்கடமான காலங்கள் எப்போ இந்த உடலுக்கு நாம ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் இல்லையா, இந்த உடலை விட்டு நீங்கக்கூடிய தருணங்கள், இந்த மாதிரி எல்லாமே சங்கடமான காலம். அந்த சமயத்துல வந்து நாம வந்து நாமத்தை வந்து நம்மளையே அறியாமல் வந்து சொல்லக்கூடிய, அது மெதுவா சொல்றோமோ இல்ல ஆழ்ந்த மனசுல இருந்து சொல்றோமோ இல்லையா. சில பேர் கோமால படுத்திருந்து அப்படியே கூட வந்து பிராணனை விடக்கூடிய சக்தி இது உண்டு இல்லையா. மரணம் வரும்பொழுது அதிகமான துன்பத்தை வந்து அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பக்தர்களுக்கு அது இருக்கிறது இல்ல, தெரியறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த பக்தருமே வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லி கடைசியா நம்ம பகவானுடைய நாமத்தை சொன்னா பகவானுடைய தூதர்கள் வந்து நம்மளை அழைச்சிட்டு போவோம். இதுக்குதான் நம்மளை தயார்படுத்திக்கிறோம். திஸ் இஸ் த ப்ரிப்பரேஷன் ஃபார் ஃபியூச்சர் இல்லையா. பிற்காலத்துல நம்முடைய வாழ்க்கை எப்படி நிர்ணயித்து கொள்ளணும், நித்தியமான வாழ்க்கைக்கு தற்காலிகமான வாழ்க்கைக்கு உழைக்கணும், ஆனா நித்தியமான வாழ்க்கைக்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கறத வந்து இந்த கருத்துல இருந்து நாம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, அதனாலதான் சாண்டிங் வந்து நம்ம ஃபோக்கஸ்டா பண்ணணும். சாண்டிங் வந்து நாம அதுல வந்து இன்அட்டென்டிவா பண்ணக்கூடாது, எங்கேயோ மனசாலையா இது நடக்கதான் செய்யுது. அதாவது இன்அட்டென்டிவா நம்ம வந்து சாண்டிங் பண்ணதான் செய்யறோம். ஏன்னா எல்லா சமயத்திலுமே நம்ம வந்து பகவான திருவடிகளையே எண்ணக்கூடிய அந்த மனசு நிலை பெறுவது கிடையாது. அந்த சமயத்துல நம்மளை சுத்தி என்ன நடக்கிறது இல்லையா. அதனாலதான் டே டைம்ல வந்து நம்ம சாண்டிங் பண்ணும்போது நமக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன். விடியற்காலையில பண்ணும்பொழுது நம்மளை சுத்தி யாருமே இருக்க மாட்டாங்க, நம்ம ஃபோக்கஸ்டா நம்ம வந்து பண்ண முடியும். பிரம்ம முகூர்த்தத்துல சாண்டிங் பண்றது இன்னும் உத்தமமானது. நம்முடைய சாண்டிங் ஒரு 6:30 7க்குள்ள நம்ம முடிச்சிட்டோம்னாக்கா தட் இஸ் த பெஸ்ட் டைம் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அதனால நம்ம சாண்டிங்கை வந்து பக்குவப்படுத்தணும். இதுல தீட்சை எடுத்தவங்களுக்கோ தீட்சை எடுக்காதவங்களுக்கோ எல்லாம் செப்பரேட் கிடையாது. ஓகே, எல்லாருக்குமே ஒன்றுதான். ஓகே, தீட்சை எடுத்துறவங்க இன்னும் கேர்ஃபுல்லா பண்ணணும். ஏன்னா அது நம்ம குரு மகாராஜுக்கு வந்து சங்கடத்தை கொடுக்கும். அதனால வந்து கேர்ஃபுல்லா நம்ம வந்து பயபக்தியோட வந்து ஜெபம் பண்ணணும். நார்மலா இருக்கிறவங்களுமே அந்த ஒரு ஜாக்கிரதையோட பண்ணாங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய பக்தி தொண்டுல வந்து புனிதம் அடைவாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा